ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உடச்சி விளையாடுற பபிள் ரேப்பர் எதற்காக கண்டுபிடிச்சதுன்றதை பற்றி உங்களுக்கு தெரியுமா? பபிள் ரேப்பர் 1957 ஆல்ஃப்ரட் ஃபீல்டிங் மற்றும் மார்க் சாவன்னஸ் என்ற 2 இன்ஜினியர்ஸால் தான் கண்டுபிடிக்கப்பட்டது. நாம் டிவி, ஃப்ரிட்ஜு, ஸ்பீக்கருன்னு எலக்ட்ரானிக் டிவைசஸ் எல்லாம் வாங்கும்போது அது உடையாமல் இருக்க பேக் பண்ணி தருவாங்கள்ல, அதில் இருக்க பபிள்ஸ் கவரை உடச்சி விளையாடுவோமே, அதுதான் பபிள்ஸ் ரேப். ஆனால் உண்மையிலே இந்த பபிள்ஸ் ரேப் பேக்கேஜுக்காக கண்டுபிடிக்கல. சரி, எதுக்கு கண்டுபிடிச்சாங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி வீடியோவை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பபிள் ரேப்பரை வால்பேப்பரை விட கடினமாக தான் ஆரம்பத்தில் கண்டுபிடிச்சாங்க. பபிள் ரேப்பர்ஸோட ஒரிஜினல் வெர்ஷனை ஃபீல்டிங் மற்றும் சாவன்னஸ் என்ற 2 பேர் ஷவர் கண்டெய்னர்ஸை பயன்படுத்தி நடுவில் காற்று குமிழியை அடைச்சி வச்சாங்க. இந்த டெக்ஸ்சர்டு வால்பேப்பர் முயற்சி தோல்வி அடைந்ததை கண்டு 1959 பிரபல கம்ப்யூட்டர் நிறுவனத்துக்கு இந்த பபிள் ரேப்பரை வித்துட்டாங்க.